உரிமைக்காய் அடிபட்ட இனம், உரிமைக்காய் அடிபட்ட உன்னத இனம் என்று தற்பெருமைக்காய் அடிபடும் தற்குறிகளின் இனமாச்சு. குண்டறிந்தவனெல்லாம் சத்தமின்றி இருக்க அட அந்த நேரம் தின்று குடித்து திரிந்தவன் இப்ப தினவெடுக்கிற காலம். குண்டறிந்தவனெல்லாம் சத்தமின்றி இருக்க அட அந்த நேரம் தின்று குடித்து திரிந்தவன் இப்ப தினவெடுக்கிற காலம். வளர்த்த கோழி பிடிக்க தெரியாதவன் எல்லாம் தான் தான் பகை வீட்டு வேலி எரித்து பாய்ந்தவன் என்றால் நம்ப வேண்டிய காலம். படத்தில் தலைவரை தளபதிகளை படத்தில் பார்த்தவனெல்லாம் பக்கத்தில் பார்த்தது போல் கதை சொல்ல, படத்தில் பார்த்தவனெல்லாம் பக்கத்தில் பார்த்தது போல் கதை சொல்ல, அட பக்கத்தில் நின்றவனெல்லாம் படத்தில் பார்த்தது போல கதை கேட்க வேண்டிய காலம். சிவகாசி பட்டாசை விட இன்று அவனவன் வெடிக்கிற வெடிக்குத்தான் அதிகம் மவுசு. கிணற்றடியில் சறுக்கி விழுந்து மண்டை உடைஞ்சவன் தான் மணலாற்று சண்டையில் மண்டை விரிஞ்சதென்று மனச்சாட்சி இல்லாமல் புழுகிற காலம். கிணற்றடியில் சறுக்கி விழுந்து மண்டை உடைஞ்சவன் தான் மணலாற்று சண்டையில் மண்டை விரிஞ்சதென்று மனச்சாட்சி இல்லாமல் புழுகுகிற காலம். சண்டை முடியேக்க காச்சட்டையோடு ஒன்றுக்கிருந்து திரிந்த தவ்வல்கள் எல்லாம் போரை கொண்டு நடத்தியது தாங்கள் தான் என்றால் கோபம் வருமா வராதா சொல்லுங்கள். சண்டை முடியேக்க காச்சட்டையோடு ஒன்றுக்கு இருந்து திரிந்த தவ்வல்கள் எல்லாம் போரை கொண்டு நடத்தியது தாங்கள் தான் என்றால் கோபம் வருமா வராதா சொல்லுங்கள். தலைமுறையின் பேரை சொல்லி வாழுகிறவனை விட தலைவரின் பேரை சொல்லி வாழ்கிறவன் தானே என்று அதிகம் பேர். தன் சொந்த பணத்தில் ஒற்றை சதமும் ஈயாதவன் தான் என்று அறக்கட்டளைக்கு பொறுப்பு. தன் சொந்த பணத்தில் ஒற்றை சதமும் ஈயாதவன் தான் என்று அறக்கட்டளைக்கு பொறுப்பு. மனைவி பிள்ளை என்று தன் குடும்பத்தை நடத்த துப்பில்லாதவன் தான் அடுத்த முதலமைச்சருக்கு போட்டி. ஆயுள் முழுக்க ஆஸ்பத்திரியில் கிடப்பவனுக்குத்தான் பெயர் ஆரோக்கியநாதன். ஆயுள் முழுக்க ஆஸ்பத்திரியில் கிடப்பவனுக்குத்தான் பெயர் ஆரோக்கியநாதன். ஆசைக்கு ஒரு முடி தலையில் இல்லாதவனுக்கு முடியரசன். வாயில் முழுக்க பொய் பேசுபவனுக்குத்தான் பெயர் சத்திய கீர்த்தி. எப்படி தமிழ் வாழும்? குடிக்கிறவனை பிடிக்கிற அளவுக்கு நல்லா படிக்கிறவனை பிடிக்கதில்லை பொண்களுக்கு. நடிக்கிறவனை பிடிக்கிற அளவுக்கு அன்புக்காய் துடிக்கிறவனை பிடிக்கதில்லை இந்த உலகுக்கு. அரைகுறை தமிழில் வந்தால் அது புதுப்பாட்டு. அரைகுறை தமிழில் வந்தால் அது புதுப்பாட்டு. பொன் அரைகுறை உடையில் வந்தால் அவள் புது நாட்டு. பழைய பாட்டுக்கும் புது பாட்டுக்கும் இவ்வளவுதான் வித்தியாசம். பழைய பாடல்களை அன்று சத்தமாய் போட்டு கேட்டோம். பழைய பாடல்களை அன்று சத்தமாய் போட்டு கேட்டோம். என்று சத்தத்தை போட்டு மெதுவாய் கேட்கின்றோம். இன்று சத்தத்தை போட்டு மெதுவாய் கேட்கின்றோம்.